நம்ம சேனல் இதுக்கு முன்னாடி வந்து ஸ்மார்ட் ஃபோன் கவர் பண்ணி பார்த்துருப்பீங்க, டேப்லெட் பார்த்துருப்பீங்க, சீலிங் ஃபேனு, லேப்டாப் இதெல்லாம் பார்த்துருப்போம். பட் இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் வந்து மிக்சர் கிரைண்டர் வீடியோ நம்ம சேனலில் பண்ணுறோம். ஆட்டம்பர்கில் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து BLDC மோட்டார்னால பவர் பண்ண ஃபேன்ஸ் பார்த்துருக்கோம். பட் இந்த வாட்டி BLDC மோட்டார்னால பவர் பண்ண மிக்சர் கிரைண்டர் வந்து இந்தியன் மார்க்கெட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மிக்சர் கிரைண்டர் அப்கமிங் சேல் வேறு வருது பார்த்தீங்களா, இந்த சேலில் நம்ம கன்சிடர் பண்ணலாமா வேண்டாமா, ஸோ இந்த மிக்சர் கிரைண்டர் எப்படி ஒர்க் ஆகுது, அட்டாச்மெண்ட்ஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க எல்லாமே வந்து இனி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஜெனோவா மிக்சர் கிரைண்டர் வந்து 550 வாட் BLDC மோட்டார் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த BLDC மோட்டார் மட்டும் இதில் ஹைலைட் கிடையாது, நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணி எக்கச்சக்க ஃபீச்சர்ஸோட இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் குயிக்காக அன்பாக்சிங் மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க. இதுதான் வந்து ஆட்டம்பர்க் கூட ஜெனோவா மிக்சர் கிரைண்டர். நம்ம கிட்ட இருக்கிறது வந்து ரெட் ஒயின் கலர். ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். பாக்ஸோட ஃப்ரண்ட் சைட்லேயே வந்து மிக்சர் கிரைண்டரோட டிசைன் இருக்குது அண்ட் அடிஷ்னல் ஜார்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. உள்ளே என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வெளியில் பார்க்க முடியுது. உள்ளே ஒரு யூசர் மேனுவல் இருக்குது. அடுத்து வந்து ஒரு ரெசிபி கார்டு, ஒரு QR கோட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஸ்கேன் பண்ணி என்ன ரெசிபிஸ் இருக்கோ அதை பார்த்துக்கலாம். அண்ட் ஒரு பிளாஸ்டிக் கத்தி, உள்ள ஜார் இருக்குது. ஸோ ஜாரோட மூடி வந்து 3 இருக்குது. வெஜிடபிள் சாப்பர் லிட்டோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பாக்ஸ்க்குள்ளே மொத்தமாக வந்து 3 ஜார், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜாரு, 3 டிஃப்ரெண்ட் சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக வந்து நமக்கு மிக்சர் கிரைண்டர் வந்து கடைசியாக உள்ளே இருக்குது. ஸோ பேக்கேஜிங் எல்லாத்துக்குமே வந்து நீட்டாக அந்த பிளாஸ்டிக் கவர் போட்டு ரேப் பண்ணியிருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிறது வந்து ரெட் ஒயின் கலர். அடிஷ்னலாக வந்து பிளாக் அண்ட் ஒயிட்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 3 கலர்ஸில் உங்களுக்கு வந்து எந்த கலர் பிடிச்சிருக்குன்ற வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மிக்சர் கிரைண்டரில் வந்து கோர்ஸ் மோட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோர்ஸ் மோடில் வந்து நம்ம கிரைண்ட் பண்ணும்போது டெக்ஸ்சர் வந்து பெட்டராக கிடைக்கும். ஒரு பிளாஸ்டிக் ஸ்பாட்சுலா கொடுத்துருக்காங்க. பாட்டமில் வந்து ஒரு ஸ்க்ரூ டிசைனு. ஸோ நம்ம அந்த பிளேட்ஸ் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கேஜில் மொத்தமாக வந்து 4 ஜார்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ஒரு ஜார் வந்து சாப்பராக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற 3 ஜாருமே வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸில் ஆஃபர் பண்ணுறாங்க. கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் யூஸ் பண்ணி வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த மற்ற 3 ஜார்ஸ்க்குமே வந்து நமக்கு ஹேண்டில்ஸோட வருது. ஹேண்டிலுமே வந்து நல்ல ஃபர்மாக இருக்குது. ரெகுலராக லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக வந்து வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஹேண்டில்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிளாஸ்டிக் ஹேண்டில்ஸுமே வந்து கிளாசி லுக்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சாப்பருக்கு மட்டும் வந்து ஹேண்டில் வராது. சாப்பர் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணி வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட் டிசைனோட வருது. ஸோ இதுவுமே வந்து ஓரளவுக்கு ஹார்டாகவும் இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய பிளேட்ஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி ஈஸியாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். பட் பிளேட்ஸ் கொஞ்சம் ஷார்ப்பாக தான் இருக்குது. ஸோ வெளியில் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். அண்ட் டாப்பில் இருக்கக்கூடிய எல்லா லிட்டுக்குமே வந்து ரப்பர் கேஸ்கெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாப்பருக்கு மட்டும் வந்து நம்ம ரொட்டேட் பண்ணி லாக் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. மற்ற ஜார்ஸோட லிட் எல்லாமே வந்து டாப்பில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம அடிஷ்னலாக எதாவது தண்ணி ஊற்றணும், இல்லை எக்ஸ்ட்ரா வந்து எதாவது ஆட் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த மேலே இருக்கக்கூடிய லிட் ஓப்பன் பண்ணிக்கலாம். பட் இந்த மெயின் லிட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குமே வந்து அந்த ரப்பர் கேஸ்கெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த லிட்டுக்கு வந்து ஆன்டி கிராவிட்டி லாக்ஸ் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம் எதுவும் இல்லை. இந்த லாக்ஸை வந்து 4 லாக்ஸுமே வந்து நம்ம போட்டுட்டு ஸோ அதை மிக்ஸி வந்து நம்ம கையில் பிடிச்சி யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாமே வந்து சைடில் லாக் கொடுத்துருப்பாங்களே. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து லாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸ்கெட் வந்து ப்ராப்பராக இருக்குது. மல்டிபிள் டைம்ஸுமே வந்து வாஷ் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ யூஸ் பண்ணதில் வந்து எதுவும் லீக் ஆகலை. ஸோ இந்த ஜார் வந்து 500 ml கெப்பாசிட்டி. இதுவுமே வந்து அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார் தான். ஸோ இது ஒரு குட்டி ஜார். ஸோ அடுத்து வந்து ஒரு 1 லிட்டர் மல்டி பர்பஸ் ஜார் இருக்குது. அண்ட் தென் 1.5 லிட்டர் லிக்விடைசிங் ஜார் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து அதே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பெரிய ஜார் வந்து ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வந்து மல்டி பர்பஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜார்ஸ் வந்து ரெகுலராக க்ளீன் பண்ணுற மாதிரி தான், பெருசாக காம்ப்ளிகேஷன் எதுவும் இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம மிக்ஸிக்கு வரலாம். மிக்ஸி வந்து கொஞ்சம் காம்பேக்டான ஃபார்ம் ஃபேக்டரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப பெரிய ஸ்பேஸ் வந்து ஆக்குபை பண்ணுற மாதிரி இல்லை. ஒரு மூலையில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு சைலண்ட்டாக கிடக்கும். மிக்ஸியோட பில்டுமே வந்து ABS மெட்டீரியல் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பாட்டமில் வந்து நமக்கு அந்த சக்ஷன் கப்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஏதாச்சும் ஒரு சர்ஃபேஸில் ப்ளேஸ் பண்ணும்போது அவ்வளோ ஈஸியாக வந்து வெளியில் வர மாட்டேங்குது. ஸோ நம்ம கொஞ்சம் ஹார்டாக ஃபோர்ஸ் பண்ணி தான் வந்து வெளியில் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மிக்ஸி ஃபங்க்ஷனில் இருக்கும்போதுமே வந்து நமக்கு ஷேக் ஆகிற மாதிரி வந்து எதுவும் நாங்கள் ஃபேஸ் பண்ணல. அண்ட் மிக்ஸியோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆட்டம்பர்க் கூட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த கண்ட்ரோல் நாப் இருக்குது. அந்த கண்ட்ரோல் நாப் சுற்றி வந்து LED ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மிக்ஸி நம்ம பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வென்ட்லெஸ் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. க்ளீன் பண்ணுறதுமே வந்து ரொம்ப கஷ்டமாக இல்லை. ஈஸியாக ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு போயிடலாம். அண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மிக்ஸியில் வந்து 550 வாட் BLDC மோட்டார் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ BLDC மோட்டார் பற்றி நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம சீலிங் ஃபேன் வீடியோவில் பேசியிருக்கோம். ஸோ பவர் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து கன்சியூம் ஆகும். பட் இதில் என்ன அப்படின்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மிக்ஸியில் ஜார் டிடெக்ஷன் டெக்னாலஜி அண்ட் ஈஸி ஃபால்ட் டிடெக்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜார்ஸ் வந்து நீங்கள் தெரியாமல் சும்மா வச்சாலுமே வந்து ஆன் ஆகாது.
இந்த மாதிரி பீப் சவுண்ட் வந்து நம்ம கேட்டுட்ருக்கோம். ஜார் வந்து ப்ராப்பராக ஃபர்மாக வந்து நம்ம லாக் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். சாப்பர் கிரைண்டிங் வந்து நமக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குது. 500 ml வந்து நார்மல் ஒரு ஸ்மால் சைஸ் ஃபேமிலிக்கு வந்து இது மோர் தென் சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ பெரிய சைஸ் ஃபேமிலி அப்படின்றப்போ 2-3 வாட்டி வந்து நம்ம ஈஸியாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்டிங் டைமே வந்து ரொம்ப எடுக்கல. வெஜிடபிள்ஸ் நம்ம சாப் பண்ணோம் அப்படின்னா கூட வித்தின் தி செகண்ட்ஸ் வந்து நமக்கு சாப் பண்ணி கொடுத்துருது. இந்த மினி ஜாரில் தனியாக வந்து போட்டு கிரைண்ட் பண்ணலாம். ஸோ இந்த லாக் மட்டும் ஃபர்மாக வந்து போட்டிருக்கீங்களான்றது பார்த்துக்கோங்க. அண்ட் இப்போ பீப் சவுண்ட் வந்துருச்சு. ஸோ பல்ஸ் மோட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் கிரைண்ட் பண்ண வேண்டாம். லைட்டாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பல்ஸ் மோட் வந்து லைட்டாக டச் பண்ணி வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கோர்ஸ் மோட் இருக்குது. கோர்ஸ் மோட் ஆன் பண்ணுறேன். இட்லி பொடியை ரெடி பண்ணுறதுக்காக வந்து மிக்ஸி ஜாரில் இந்த மிளகா, தனியா, பருப்பு எல்லாமே வந்து போட்டு வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நார்மல் மோட்லேயும் கோர்ஸ் மோட்லேயுமே வந்து எப்படி கிரைண்ட் பண்ணுது அப்படின்றது வந்து நம்ம குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம். அண்ட் கேஸ்கெட் எல்லாமே வந்து கரெக்டாக ப்ராப்பராக போட்டிருக்கான்னு பார்த்துக்கோங்க. கேஸ்கெட் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பியுமே வந்து மாட்டிக்கலாம். ஸோ கேஸ்கெட் ப்ராப்பராக லாக்காக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த 4 லிட்டையுமே வந்து லாக் பண்ணிடலாம். மிக்ஸியுமே வந்து ஆன் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம தெரியாமல் ஆன் பண்ணிட்டாலுமே வந்து நமக்கு இந்த மாதிரி பீப் சவுண்ட் வந்து சேஃப்டி ஃபீச்சர் வந்து அலர்ட் கொடுக்கும். ஸோ பல்ஸ் ட்ரை பண்ணாலுமே வந்து அந்த மாதிரி வந்துடும். ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம கோர்ஸ் மோடில் ட்ரை பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து இந்த கோர்ஸ் மோடில் அரைக்கும் போது வந்து நமக்கு அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா பெட்டராகவே வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இதையே வந்து நம்ம நார்மல் மோடில் ஹை ஸ்பீடில் வந்து கிரைண்ட் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு பீப் சவுண்ட் வரும், ப்ராப்பராக லாக் ஆகிடுச்சு அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ வந்து ஹை ஸ்பீடில் கிரைண்ட் பண்ணதுனால எந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக பவுட்ரியாக வந்துருக்கு பாருங்கள். ஸோ கோர்ஸ் மோடில் நமக்கு இன்னும் அந்த டெக்ஸ்சர் வந்து பெட்டராக கிடைக்கும். ரொம்ப ஃபைனாக நல்லா பவுடராக வேணும் அப்படின்னா நம்ம வந்து நார்மல் ரெகுலர் அந்த 1 2 3 ஸ்பீட்ஸில் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த நிலமையில் வந்திருக்குன்னு. கோர்ஸ் மோடில் வந்து 2000 RPMல ஃபங்க்ஷன் ஆகும். அண்ட் மேக்ஸிமம் வந்து 18000 RPM வரைக்கும் இது ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இந்த மிக்ஸி வந்து லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். யூஸ் பண்ண வரைக்குமே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃபர் பண்ணியிருக்கு. ஸோ பழைய மிக்ஸி வந்து எங்களுக்கு 750 வாட் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலர் யூசேஜ்க்கு கிரைண்டிங் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்குது. ஸோ எங்களோட டெய்லி யூசேஜில் வெஜிடபிள் சாப்பர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பழைய அந்த ஹேண்ட் வெஜிடபிள் சாப்பர்லேருந்து இதுக்கு வரும்போது பாதி வேலை கம்மியான மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ சாப்பர் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ இந்த லிக்விடைசிங் ஜார் யூஸ் பண்ணியுமே வந்து நம்ம ஜூஸருக்காகவுமே வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டம்பர்க் கூட பழைய மிக்ஸி வந்து அரௌண்ட் 450 வாட் என்னமோ வருது. பட் இந்த புது மாடல் வந்து 550 வாட் மிக்சர் கிரைண்டராக இருக்குது. அண்ட் இந்த மிக்சர் கிரைண்டரோட அவைலபிலிட்டி நம்ம பார்த்தோன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஆட்டம்பர்க்கோட வெப்சைட் அண்ட் ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்லையுமே வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்தியன் மார்க்கெட்டில் 7000 rupees இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளிப்கார்ட், அமேசானில் நமக்கு இந்த சேல் டைமில் நம்ம பார்த்தோன்னா அந்த பேங்க் ஆஃபர் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். பேங்க் ஆஃபர்லாம் யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் ஒரு கம்மியான ப்ரைஸ் கிடைக்கும். சேல் டைமில் பேங்க் ஆஃபர்லாம் யூஸ் பண்ண முடிஞ்சால் வந்து இன்னொரு பெட்டர் வேல்யூ வந்து ப்ரொவைட் பண்ணோம். ஏற்கனவே இதே மாடல் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றது வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் ATD டீல்ஸ் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன்ட் டு adithyatech.